ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்கலான்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நான் ரூமில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா வீடியோ ரெக்கார்ட் பண்ணேன்னா, வீடியோ ரெக்கார்ட் பண்ணுறப்போ எக்கோவோட நாய்ஸ் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகமாக வந்துட்டு பார்த்தீங்கன்னா கேட்குதுன்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ணேன், சரி ஓகே எக்கோ நாய்ஸ் அதிகமாக கேட்குதுன்னு சொல்லிட்டு யூடியூப்லேயும் நிறையா சர்ச் பண்ணி பார்த்தேன். அதுக்கப்புறம் சில ஐடியாஸ்லாம் சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா சரி ஓகே இதை வந்துட்டு பார்த்தீங்கன்னா இது ஏதாவது மெட்டீரியல் இருக்கான்னு சொல்லிட்டு அமேசான் பேலேயே வந்துட்டு சர்ச் பண்ணி பார்த்ததில் ஒரு மெட்டீரியல் காமிச்சாங்க. அந்த மெட்டீரியல் சரி ஓகே இது ஆர்டர் பண்ணி தான் பார்ப்போமே, இது எப்படி தான் யூஸ் ஆகுதுன்னு சொல்லிட்டு நானும் வந்துட்டு பார்த்தீங்கன்னா அதை ஆர்டர் பண்ணியே பார்த்துட்டேன். இப்போ வந்துட்டு பார்த்தீங்கன்னா நம்ம ரூமில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா எப்படி எக்கோ கேட்குதுன்னு மட்டும் பாருங்கள். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் எதை பற்றி நம்ம பார்க்கலான்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் கேட்டிங்களா நான் பேசுனது வந்துட்டு பார்த்தீங்கன்னா எக்கோ நாய்ஸை கேட்டிங்களா, இந்த மாதிரி இருந்தால் எப்படி வந்துட்டு வீடியோ எடுத்து உங்களுக்கு நாங்கள் அப்லோட் பண்ண முடியும். அதால் நான் என்ன பண்ணேன், அமேசான் பேயில் ஒரு ப்ராடக்ட்டை வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஆர்டர் பண்ணேன். அந்த ப்ராடக்ட்டும் வந்துட்டு பார்த்தீங்கன்னா நம்ம கைக்கு வந்துடுச்சு. அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம யூடியூப் சேனலில் இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட்டு டைமாக வீடியோ பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் கொடுத்தீங்கன்னா மேலே ஆளுன்ற ஒரு ஆப்ஷன் வரும், அதை கொடுத்து வைங்க. ஏன் இதை சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். சரி வாங்க, அமேசான் பேயில் எக்கோ அதாவது ரூமில் எக்கோ அடிக்கிறப்போ அதை எப்படி நம்ம தடுக்கிறதுன்னு சொல்லிட்டு ஒரு ப்ராடக்ட்டை வாங்கியிருந்தோம். அந்த ப்ராடக்ட் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இப்போ என் கைக்கு வந்துடுச்சு. இப்போ நீங்களே பாருங்கள், இப்போ என்னோடய கைக்கு இது வந்துடுச்சு. சரி ஓகே, அப்படி இதுக்குள்ளே என்ன தான் இருக்குது, நம்ம இதை வந்து எப்படி பயன்படுத்துவது, அதை பற்றி இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த ப்ராடக்ட்டை நான் ஓப்பன் பண்ணுறேன். இது ஏதோ கோணியில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. நம்மளுக்கு ஃபுல்லாகவே கோணியில் பேக்கிங் வந்திருக்கு. இதோட ப்ராடக்டோட வேல்யூ வந்துட்டு பார்த்தீங்கன்னா 500 கொடுத்து வாங்கியிருக்கேன். சரி இது எவ்வளோ ஒர்த்துன்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் பார்த்துடலாம். என்னடா இது ரொம்ப கஷ்டமாக இருக்குதுங்க இந்த ப்ராடக்ட்டை ஓப்பன் பண்ணுறதுக்கு. இப்படியா போட்டு பேக்கிங் பண்ணுவாங்க? இப்படியோ ஓப்பன் பண்ணிட்டேன். ஐயோ, இது எங்கேயோ பார்த்த மாதிரில இருக்குது. ஐயோ வரலையே. ஒரு ஸ்மால் ஒரு மியூசிக் போடலான்னு பார்த்தேன், சுத்தமாக வரலைங்க. கோணியை எடுத்துட்டேன். இது தாங்க அந்த ப்ராடக்ட்டு, நல்லா பார்த்துக்குங்க. இது எங்கே பார்த்தா மாதிரி எங்கேயோ ஒரு ஃபீல் ஆகுது. அதாவது இப்படி தான் இருக்கும். இது வந்துட்டு பார்த்திங்கன்னா எக்கோவோட நாய்ஸ் சவுண்டை வந்துட்டு ரெடியூஸ் பண்ணி கொடுக்குன்னு சொல்லிட்டு அவங்க சொல்லியிருக்காங்க. நானும் அமேசான் பேயில் சரி இதை நம்பி ஆர்டர் பண்ணியிருக்கேன். இது எப்படி தான் யூஸ் ஆகுதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இது அன்பாக்சிங் ஒரு சின்னதாக ஒரு வீடியோவை பண்ணிடலான்னு சொல்லிட்டு தான் பண்ணியிருக்கேன். இந்த ப்ராடக்ட் வந்துட்டு பார்த்திங்கன்னா முட்டை தட்டு பார்த்துருக்கீங்கல்ல, அதை தான் முட்டை தட்டில் பார்த்த மாதிரியே ஃபீல் ஆகுது. இந்த ப்ராடக்ட்டில் வந்துட்டு பார்த்திங்கன்னா 500 கொடுத்து வாங்கியிருக்கேன். 1 2 3 4 5 6 பீஸு, அதாவது இதில் எனக்கு 6 பீஸு கொடுத்துருக்காங்க. அந்த 6 பீஸில் வந்துட்டு பார்த்திங்கன்னா நான் ஒரு ரூமில் அங்கங்கே செவுத்தில் வந்துட்டு ஃபிக்ஸ் பண்ணோம்னா எனக்கு வந்துட்டு பார்த்திங்கன்னா எக்கோவோட நாய்ஸு ஓரளவுக்கு குறையும். அதுக்கப்புறம் நம்ம வீடியோவில் ஓரளவுக்கு நம்ம ரெடியூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் வந்துட்டு பார்த்திங்கன்னா அமேசான் பேயில் வந்துட்டு பார்த்திங்கன்னா ஒரு டிஸ்கிரிப்ஷன் மாதிரி கொடுத்துருக்காங்க. இதையும் நானும் படித்து பார்த்துட்டு அதே மாதிரி இல்லாமல் நிறைய வீடியோஸில் ரிவ்யூ வேறு கொடுத்துருந்தாங்க. சரி ஓகே நம்மளும் வந்துட்டு பார்த்திங்கன்னா இதை ட்ரை பண்ணி பார்க்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு நானும் என்ன பண்ணிட்டேன், ஆசையாக இருக்குது நம்மளும் இதை வாங்கி நம்மளும் வந்துட்டு பார்த்திங்கன்னா அவுட் சைடில் தானே வீடியோ ரெக்கார்ட் பண்ணுறோம். ஆனால் இருந்தாலும் பரவாயில்ல, எனக்கு அவுட் சைடில் ரெக்கார்ட் பண்ணுறதால என்னோடய பேக்ரவுண்டில் வந்துட்டு பார்த்திங்கன்னா மரம், இயற்கையில் வந்துட்டு பார்த்திங்கன்னா மரம் செடி அதே மாதிரி சில்லுன்னு காற்று வேறு அடிக்குது. அதனால் சரி இதுவே எனக்கு கம்ஃபர்டபுளாக தான் இருக்குது. இருந்தாலும் நான் அதாவது நான் ஆர்டர் பண்ணி இதோட கம்ஃபர்டபுள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு உங்களுக்கும் ரிவ்யூ சொன்னால் தானே சரி மற்றவங்க வீடியோவை பார்த்து ஏமாறாமல் நம்மளும் வந்துட்டு பார்த்திங்கன்னா தப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதை வந்துட்டு பார்த்திங்கன்னா நான் அமேசான் பேயில் 500 கொடுத்து இந்த
ப்ராடக்ட்டை பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன். இது வந்துட்டு பார்த்திங்கன்னா எக்கோவோட நாய்ஸை ரெடியூஸ் பண்ணி கொடுக்கும் அப்படின்னு இவங்க சொன்னாங்க. ஆனால் வந்துட்டு பார்த்திங்கன்னா எனக்கு வந்துட்டு பார்த்திங்கன்னா பின்னாடி வந்துட்டு பார்த்திங்கன்னா டேப்பு மாதிரி வந்துட்டு கொடுத்து இதில் ஒட்டி நம்ம வந்துட்டு பார்த்திங்கன்னா எடுத்துக்கலான்ற மாதிரி அவங்க என்ன பண்ணாங்க கொடுத்தாங்க. ஆனால் வந்துட்டு பார்த்திங்கன்னா எனக்கு வந்துட்டு அந்த மாதிரி கொடுக்கல. ஏன்னா நான் வீடியோ அதாவது அமேசான் பேயில் சின்ன சின்ன ஃபோட்டோஸ் வீடியோஸ்லாம் அவங்க ரிவ்யூக்காக காமிப்பாங்க. ஆனால் நான் அதை பார்த்ததை நம்பி ஏமாந்தேன். ஆனால் வந்துட்டு பார்த்திங்கன்னா எனக்கு இங்கே கொடுக்கல. அதுக்கப்புறம் நான் தான் வாங்கி டபுள் டேப் வாங்கி ஒட்டணும்னு பார்க்குறேன் நான் நினைக்கிறேன். அதுக்கப்புறம் வந்துட்டு பார்த்திங்கன்னா இது மூலிமா நம்ம வந்துட்டு பார்த்திங்கன்னா வீடியோவோட நாய்ஸை வந்துட்டு எக்கோ நாய்ஸு இதெல்லாம் வந்துட்டு பார்த்திங்கன்னா ரெடியூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. நானும் வந்துட்டு பார்த்திங்கன்னா நிறையா யூடியூப் சேனலில் பார்த்ததில் இதையும் நிறைய பேர் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. ஆனால் வந்துட்டு பார்த்திங்கன்னா நான் இது அமேசான் பேயில் ஆர்டர் பண்ணுறதுக்கு முன்னாடி பின்னாடி வந்துட்டு பார்த்திங்கன்னா டேப்பு மாதிரி கொடுத்து நான் அதை பிரித்தோம்னா அப்படியே செவுத்தில் ஒட்டிக்கலாம் அப்படின்னு தான் அவங்க வந்துட்டு பார்த்திங்கன்னா சொன்னாங்க. ஆனால் எனக்கு இந்த ப்ராடக்ட் வந்துட்டு பார்த்திங்கன்னா எதுவுமே கொடுக்காம எம்டியாக வந்திருக்கு. அதாவது வந்துட்டு பார்த்திங்கன்னா தர்மாக்கோல் பஞ்சு மாதிரி இருக்குது. இது ஒன்றும் வந்துட்டு பெருசாக வந்துட்டு பார்த்திங்கன்னா திக்னஸ் இல்லை. சரி ஓகே, இந்த ப்ராடக்ட்டை வந்துட்டு பார்த்திங்கன்னா நான் ஏன் ரிவ்யூ கொடுக்கல, அதாவது ப்ரோ நீங்கள் வந்துட்டு பார்த்திங்கன்னா வெறும் அன்பாக்சிங் தானே ப்ரோ காமிச்சிங்க, ஒன்றும் பெருசாக வந்துட்டு பார்த்திங்கன்னா ரூமில் வந்துட்டு ஒட்டி அதுக்கப்புறம் வந்துட்டு பார்த்திங்கன்னா அது எப்படி சவுண்டு எஃபெக்ட் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இது எதுவுமே சொல்லலையே ப்ரோ. சரி ஓகே, உங்களோட ஃபைனலில் சஜெக்ஷன் என்ன தான் ப்ரோன்னா இதெல்லாம் வேஸ்ட்டுங்க. சின்ன சின்ன யூடியூபருக்கெல்லாம் இது கண்டிப்பாக வேஸ்ட்டு. ரொம்ப ரொம்ப அன்யூஸபிள். இது ப்ராடக்டை வாங்கி நம்ம காசை தான் வீண் பண்ணி வேஸ்ட்டான டைமை அதாவது டைமை வேஸ்ட் பண்ணிகிட்ருக்கோம். இதெல்லாம் வேஸ்ட்டுங்க. நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு நேச்சுரலாக மாடியில் அதுக்கப்புறம் வந்துட்டு பார்த்திங்கன்னா ரூமில் கூட வந்துட்டு எக்கோ இல்லாமல் ஒரு தனியாக இருக்கிற இடத்துல எக்கோ இல்லாமல் கூட நீங்கள் வந்துட்டு வீடியோவை ரெக்கார்ட் பண்ணி அப்லோட் பண்ணுங்கள். இதெல்லாம் வாங்கி வேஸ்ட்டு. நீ ஒரு யூடியூபர் பிகினராக இருந்தால் இதெல்லாம் ட்ரை பண்ணாதீங்க. அதுக்கப்புறம் ஃப்யூச்சரில் யூடியூப்பில் வந்துட்டு வருமானம் வருது அப்படின்னா நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி ட்ரை பண்ணுங்க. இது என்னோடய சஜஷன் பார்த்தீங்கன்னா வேஸ்ட்டு. இதை நான் கண்டிப்பாக அமேசான் பேயில் நான் ரிட்டர்ன் போட்டுருவேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா நான் எதிர்பார்த்த மாதிரி வரலை. அதாவது நான் எதிர்பார்த்தது இங்கே டேப் இருக்கும், ஆனால் இங்கே வந்துட்டு பார்த்தீங்கன்னா டேப் இல்லை, டபுள் டேப் இங்கே ஒட்டி வச்சுருப்பாங்க. நான் வந்துட்டு அது மேலே இருக்கிற ஸ்டிக்கரை பிரிச்சுட்டு அப்படியே இப்படி ஒட்டுற மாதிரி தான் இருந்தது. ஆனால் இதில் வந்துட்டு பார்த்திங்கன்னா அந்த மாதிரி இல்லை. அதெல்லாம் நான் இதை ரிட்டர்ன் பண்ணிவிடுவேன். சரி ஓகே, இந்த வீடியோ பார்க்குறதால உங்களுக்கு எவ்வளோ யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னு சொல்லிவிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம யூடியூப் சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். அதே மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் ஒரு யூடியூபராக இருந்தாலும் இல்லை ஃப்யூச்சராக யூடியூபராக மாறினாலும் பிகினராக இருந்தால் இந்த மாதிரி ட்ரை பண்ணாதீங்க. அதுக்கப்புறம் ஃப்யூச்சரில் போக போக நம்ம அதுக்கேற்ற மாதிரி பார்த்துக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.